ப்ரோ தலைவாங்க உயிரை கொடுத்து நடிச்சிட்டு இருக்கான். நீங்க என்னன்னா கேமரா பின்னாடி இருந்து சிரிக்கிறீங்க. என்ன என்ன ஏன்டா ஏன்டா தினேஷ்? ப்ரோ தினேஷ் வரத நீங்க பாத்தீங்களா? அவன் எப்படி வரான்னு முதல்ல ப்ரோ நீங்களே சொல்லுங்க. நீங்க படம் பாத்துருக்கீங்களா? பார்த்தேன். தைரியம் வேட்டை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எங்க தைரியம் வந்தது? ஸோ அது எப்படி உருவாச்சு? எனக்கு வந்து ராகுல் லாரன்ஸ், நான் அவரோட ஃபேன். படத்துல அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். புனிதமான இடம், வெளியே வாடா, இது புனிதமான இடம், இந்த இடத்துல எதுவும் வரக்கூடாது, உன்னை வெளியே வச்சு வாங்க, வாடா வெளியே. உன் தம்பியை கூட ஈஸியா சாவடிச்சிட்டான்டா. என்னடா அடிக்கடிக்கு திருப்பி வர, நீ என்ன ஃபீலிங்ஸ் பரவாடா? படத்துல தாத்தா ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அண்ட் படம் ரிலீஸ் ஆகுறப்போ நான் அந்த விஷயம் சொல்லியிருந்தேன். இப்போ நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு தாத்தா இறந்ததான் பெரிய இப்போ